ஒரு ஃபேண்டாஸ்டிக் மேங்கோ பச்சடி புலாவ். லஞ்ச் பாக்ஸுக்கு எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்தாலும் மிச்சம் வருதுன்னா இந்த மாங்காய் பச்சடி புலாவை செஞ்சு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா எம்டியா தான் வரும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 8 வரமிளகாய் சேர்த்து லேசா வதக்கிட்டு வெட்டி வச்ச மாங்காவை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி அந்த சூட்லயே வதக்கி ஆற வச்ச மிக்சர் ஜார்ல சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து கொரப்பா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஏலக்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 10 பல்லு பூண்டு சேர்த்து லேசா கோல்டன் கலர் வந்த உடனே 10 முந்திரியையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலரா ஃப்ரை ஆனதும் அரைச்ச மாங்காவை சேர்த்து கலந்து தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்ச சாதம் 2 கப்பு கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தா மாங்காய் பச்சடி புலாவ் ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.